ஃப்ரைடே ஈவினிங் வாழைப்பூ வடை செய்யலான்னு சொல்லிட்டு வாழைப்பூவை க்ளீன் பண்ணிகிட்டு இருந்தேன். அம்மா வந்து ஆஃப்டர்நூன் வாழைப்பூ பொரியல் தான் செஞ்சாங்க. நான் ஃபஸ்ட்டு 2 லேயரில் உள்ள அந்த பூவை மட்டும் எடுத்துக்கிட்டேன், மிச்சத்தை வச்சு பொரியல் பண்ணிட்டாங்க. 1 கப் கடலைப்பருப்பை நான் ஒரு 1 hour முன்னாடி ஊற வச்சுட்டேன். அதில் வந்து 100 கிராம் இருந்தது. வாழைப்பூ அப்படியே கட் பண்ணி போடணும்னு தான் நினச்சேன். அப்புறம் தான் அம்மா சொன்னாங்க, வாழைப்பூவில் அந்த ஒயிட் கலர் தோடு மாதிரி இருக்கும், அதை எடுத்துட்டு அப்புறம் சென்டரில் ஒரு நரம்பு மாதிரி பெருசாக இருக்குமா, அதையும் பிச்சு எடுத்துடணுமா. ஊற வச்சு கடலைப்பருப்பை அரைச்சி எடுத்துக்கிட்டேன். வெங்காயம் 1, பச்சை மிளகா, கருவேப்பிலை, கொத்தமல்லி இது அவ்வளவும் போட்டுட்டு இஞ்சி கொஞ்சமாக பூண்டு பெருசாக இருந்தனால 1 பல் பூண்டு தான் எடுத்துக்கிட்டேன். சோம்பு 1 ஸ்பூன், காயப்பொடி கொஞ்சமாக, உப்பு இது போட்டு நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கணும். தண்ணி எதுவுமே ஊற்றக்கூடாது. கடலைப்பருப்பு நம்ம அரைக்கும் போது கூட நம்ம தண்ணி எதுவுமே ஆட் பண்ணாமல் தான் அரைச்சி எடுத்துக்கணும். ஃபஸ்ட் டைம் வாழைப்பூ வடை செய்கிறேன். எனக்கு எப்படி செய்யணும்லாம் தெரியாது. அம்மாட்ட கேட்டு தான் வந்து எல்லாமே பண்ணிகிட்டு இருந்தேன். எல்லாமே ஓகே தான். வெங்காயம் மட்டும் கொஞ்சம் அதிகமாகிடுச்சு, ஏன்னா பெரிய சைஸ் வெங்காயமாக எடுத்துட்டேன். போன மந்த் வந்து தாம்பரத்தில் உள்ள ஜுடியோ போயிருந்தேன். அப்போ வந்து ஆஃபர் நிறையா போயிட்டு இருந்தது. ஸ்லிப்பர் கலெக்ஷனும் நிறையா வந்திருந்தது. பை 2 get 1 ஃப்ரீ இருந்தது. ட்ரெஸ் கலெக்ஷனும் நிறையா வந்திருக்கு. நான் ஆல்ரெடி ஜுடியோ vlog அப்லோட் பண்ணிட்டேன். கீழே லிங்க் கொடுக்குறேன், உங்களுக்கு வேணும்னா செக் பண்ணி பார்த்துக்கோங்க. பை பாய்.